இதாங்க வந்து ஏர் ஃபில்ட்ரு. இது எதுக்குன்னா வந்து இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணுறப்ப இதுவும் கம்பல்சரி ஏர் ஃபில்ட்ரு சேஞ்ச் பண்ணிடுங்க. இதாங்க நம்ம வந்து இன்ஜின் ஆயில் நான் வந்து 4D தான் யூஸ் பண்ணுறேன். இதாங்க நான் வந்து எப்பயுமே நான் வந்து யூஸ் பண்ணுறது. போல்ட் அப்படியே பாருங்கள், அப்படியே பார்த்துட்டு கழட்டிடுங்க. 17 நம்பர் ஸ்பேனர் தான் வரும். ஸ்லோவாகவே கழட்டுங்க. நான் வந்து ஸ்பேனர் யூஸ் பண்ணி கழட்டிட்டேன். ஓகே தெரியும். கழட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிலெலாம் வடியுது பாருங்கள். கோச்சுக்காதீங்க. எங்கிட்ட டப்பா இந்த மாதிரி எதுவும் அர்ஜென்ட்டுக்கு கிடைக்கல. ஸோ இதுதான் இருந்துச்சு, இந்த மண் கலயம் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அதை வச்சு நான் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேங்க. அதை அப்படியே ஒரு 1/2 hour அப்படியே வடிய விட்டுறணுங்க. அதை அப்படியே இன்ஜின் ஆயிலெலாம் அப்படியே வடிஞ்சு இன்ஜின் ஆயில் வந்து ட்ரை ஆகணுங்க ஃபுல்லாக. இந்த நட்டை என்ன பண்ணுறீங்கன்னா துணி வச்சு தொடச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் மண்ணெண்ணெய் அதுக்கப்புறம் அதை போட்டு அப்படின்னு நல்லா தொடச்சிருங்க. ஏன்னா அதில் தூசி இது மாதிரிலாம் இருக்கும். தரையில் வச்சிடாதீங்க. துணி டவல் இந்த மாதிரி வந்து பிரித்து வச்சுடுங்க. பார்த்தீங்கன்னா இதாங்க நம்ம அப்பாச்சி RTR 160யோட 4Vயோட இன்ஜினுங்க. அந்த மேலே அந்த நீடில் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம அதாங்க கழட்டணும். அப்படியே கட்டிங் பிளேடு வச்சுக்கோங்க. பொறுமையாகவே கழட்டுங்க. பொறுமையாக கழட்டிட்டு கையில் கட்டுங்க. கையில் ஃபஸ்ட்டு அதை வந்து கழட்டி எடுத்துருங்க. கீழே போல்ட்டை கட்டினதுக்கப்புறம் இதை வந்து பார்த்தீங்கன்னா அதிலே தெரியும் உங்களுக்கு வந்து மேலே வந்து ஒரு ரீடிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதான் இன்ஜினோட அளவு. இப்போ நம்மள்ட்ட அதில் எதுவுமே இல்லைங்க. ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்மள்ட்ட வந்து அதில் வந்து ஆயிலே இல்லை. இப்போ நம்மள்ட்ட அந்த வேஸ்ட்டு துணி இருக்குது பார்த்தீங்களா? அதை வச்சு அப்படியே அந்த இதெல்லாம் தொடச்சி எடுத்துங்க. ஏன்னா டஸ்ட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து வெளியில் போவீங்க, அதனால் டஸ்ட்டு வந்து ரொம்ப படுங்க. அதனால் தொடச்சி எடுத்துருங்க அப்படியே அந்த ஹோல்ஸில் இருக்கிறத. தொடச்சி எடுத்துகிட்டு ஸ்பேனர் போட்டு இப்போ நம்ம வந்து ஆயில் ஃபில்டரை வந்து கழட்டி எடுத்துடலாங்க. நீங்கள் ஒன்றா அவசரம்லாங்க, பொறுமையாகவே கழட்டுங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா அது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து இன்ஜின் வந்து அலுமினியம் தான். அதுக்காக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்பேனர் வச்சு லைட்டாக கழட்டிட்டு அதுக்கப்புறம் கையில் கழட்டுங்க. நான் அந்த வீடியோவில் என்ன பண்ணுறேனோ அதே மாதிரியே ஸ்க்ரூவாக கழட்டி நம்ம வந்து டவல் இந்த மாதிரி வந்து விரித்து வச்சுக்கலாங்க. ஏன்னா அதில் வந்து மண் படக்கூடாது. அதில் வந்து பாதி இன்ஜின் ஆயில் பார்த்தீங்களா இதுலேயே வந்து இருந்திருக்கு. அதான் கழட்டுறப்ப வந்து பொறுமையாக கழட்டணும். பாதி இன்ஜின் ஆயில் வந்து கீழே வடைஞ்சிருச்சு. அது வேஸ்ட்டு தாங்க. ஒன்றா கழட்டி வச்சுக்கோங்க. அதை வந்து மண்ணெண்ணெய் அந்த மாதிரி போட்டு தொடச்சிடுங்க. அதில் வந்து டஸ்ட்டு படாமல் அதில் வந்து பார்த்துக்கோங்க. அந்த போல்ட்டில் அந்த மேலே இருக்கிறதையுமே இப்போ நம்ம கழட்டி எடுத்துடலாங்க. பிடிச்சிக்கோங்க. அந்த இது வந்து அலுமினியம் தான், பிடிச்சிங்க. மேலே இருக்க ஸ்க்ரூ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். கழட்டி எடுத்துருங்க. கழட்டி எடுத்து கீழே வச்சுருங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ டஸ்ட்டு எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்களா? அதெல்லாம் துடைக்கணுங்க. நம்ம வந்து வேஸ்ட்டு துணியை வச்சு டவலு. இப்போ வந்து இந்த ஏர் ஃபில்ட்ரு வந்து நம்ம எடுத்துடலாங்க, ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ அதில் வந்து ஏன்னா நம்ம தான் வேறு ஏர் ஃபில்ட்ரு தான் மாற்ற போகிறோம். இல்லை நான் எப்படி எந்த ஆங்கிள் எடுக்கிறோனோ அதே மாதிரி எடுங்க. பார்த்து பொறுமையாகவே எடுங்க. இங்கே பாருங்கள் உள்ளே பார்த்தீங்களா எவ்வளோ டஸ்ட் இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், சுற்றி பாருங்கள். 2000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை தான் மாற்றணும். அதான் நானும் அப்படி தான் பண்ணேன். இங்கே பார்த்தீங்களா எப்பயுமே இருக்குங்க. இன்ஜின் ஆயில் நீங்கள் எப்பயுமே மாற்றுறப்ப ஏர் ஃபில்ட்ரு வந்து எப்பயுமே மாற்றிடுறானுங்க. நீங்கள் எப்போ இதெல்லாம் தொடச்சி எடுத்துக்கோங்க. அதில் வந்து டஸ்ட்டு அதில் அதிகமாக இருக்கும். அதில் வந்து டஸ்ட்டே இல்லாமல் அப்படியே நீட்டாக டவல் யூஸ் பண்ணி துடைக்கிறேன் பார்த்தீங்களா? அதே மாதிரி இப்படி தொடச்சி எடுத்துருங்க. சாஃப்டாக பொறுமையாகவே நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணலாம். ஏன்னா வந்து எல்லாமே வந்து அலுமினியம். அதில் வந்து இங்கே பார்த்தீங்களா எடுக்க மண்ணாக வந்துக்கிட்டே இருக்குது. மண் இன்ஜின் ஆயில் அது இதுன்னு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதையும் தொடச்சிடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த வீடியோவில் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். நான் அப்படின்னா உங்கள்கிட்ட ப்ரஷ் இருக்குது, ஸோ அதை வச்சு துடைக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து துடைக்கலாங்க. சுற்றி எல்லா இடமே தொடச்சிடலாங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. ஏன்னா 1/2 hour ஆயிடுச்சுங்க. இன்ஜின் ஆயில் வந்து ஃபுல்லாகவே ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம கீழே பழையபடி இந்த மாதிரி அந்த இதெல்லாம் தொடச்சிட்டு டஸ்ட்லாம் இருக்கும், அதெல்லாம் தொடச்சி எடுத்துருவோம். துணியை வச்சு எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம பழையபடி அந்த போல்ட் இருந்துச்சு பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த ஹோல்ஸில் வச்சுக்கோங்க. ஐயோ தடுமாறுது கை. உள்ளே வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த ஹோல்ஸில் வச்சுக்கிட்டு மாட்டிடுங்க சுற்றி. நீங்கள் ஃபஸ்ட்டு எப்போயுமே எடுத்தோட்டி ஸ்பேனரில் எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லாமே வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் எல்லாமே வந்து அலுமினியம். ஃபஸ்ட்டு கையில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கையில் டைட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்பேனரில் பண்ணலாம். கையில் உங்களுக்கே தெரியும் ஓ இதுவாயிருச்சு அப்படின்றப்ப நீங்கள் வந்து ஸ்பேனர் எடுத்துக்கோங்க. 17 நம்பர் ஸ்பேனர் தான். ஸ்பேனர் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த ரவுண்ட் ஸ்பேனரில் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். டைட் பண்ணிக்கோங்க. பொறுமையாகவே நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா வந்து எல்லாமே அலுமினியம். அதுக்கப்புறம் நீங்கள் தப்பாக பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வந்து ஷோரூமுக்கு தான் அப்புறம் போயிட்டு பண்ணுற மாதிரி இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆயில் ஃபில்ட்ரு இதுதாங்க. நான் எப்பயுமே ஷோரூமில் தான் வாங்குவேன். 30 ரூபா அந்த மாதிரி தாங்க வந்துச்சு. ஆயில் ஃபில்ட்ரு அவ்வளோதான் வரும். ஆயில் ஃபில்ட்ரு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி மாற்றிடலாங்க. பார்த்தீங்கன்னா அப்போ அதில் வந்து நிறைய டஸ்ட்டு பிடிச்சிருக்கும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து டவல் எடுத்துக்கோங்க. வேஸ்ட்டு டவலை வச்சு அப்படியே தொடச்சி எடுத்துருங்க. அதில் வந்து இதுவே இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ இதில் தான் நம்ம வந்து இன்ஜின் ஆயில் ஊற்ற போகிறோம். நான் வந்து 4D தான் யூஸ் பண்ணுறேன். நான் எப்பவுமே வந்து
கேஸ்ட்ரால் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் யூஸ் பண்ணுறது வந்து 4D ஆயில் தான். அடுத்த போகிறோன்னா நம்ம வாங்கி வச்சுருக்க இன்ஜின் ஆயில் எடுத்து ஊற்றிடலாங்க. அந்த கேஸ்ட்ரால் எப்பயுமே இந்த இது தரமாட்டாங்க. ஸோ நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கணும். அப்படின்னா ஃபனல் இருந்தால் அதை வச்சு நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ நான் அந்த வீடியோவில் என்ன பண்ணுறேனோ அதே மாதிரியே பண்ணுங்கள். அது மாதிரி இப்போ அது இது கீழே ஊற்றிடுச்சுங்க. ரெண்டுமே கரெக்டாக ஊற்றிடலாங்க. அதில் நான் எப்படி ஊற்றுறேனோ அதே மாதிரியே ஊற்றிடுங்க. பொறுமையாகவே எப்பயுமே ஊற்றுங்க. ஒன்றும் அவசரம் இல்லைங்க, பொறுமையாக ஊற்றுங்க. நான் அந்த வீடியோவில் என்ன பண்ணுறேனோ அதே மாதிரியே பண்ணுங்கள். சாரிங்க, பேக்ரவுண்ட் நாய்ஸ்லாம் ரொம்ப கேட்கும்னு நினைக்கிறேன். கோச்சுக்காதீங்க, வேறு வழி எனக்கு தெரியலை. நான் இருக்க ஏரியா அப்படி தாங்க இருக்குது. பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆயிலே காலி ஆகிடுச்சுங்க. பார்த்தீங்களா, சொட்டு சொட்டாக வடியுது. இன்னும் ஒரு இருக்கும். அதை நீங்கள் ஊற்றுறா இருந்தாலும் ஊற்றலாம், ஊற்றாம இருந்தாலும் சரி. அப்புறம் அந்த நிப்பை தொடச்சிடுங்க. பழைய எப்படி எப்படியோ டஸ்ட்டு இதெல்லாம் வந்துட்டு தொடச்சிட்டு மாட்டிக்கோங்க. மாட்டிக்கிட்டு ஸ்லோவாக மாட்டுங்க. எப்பயுமே ஃபஸ்ட்டு வந்து கையில் மாட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குறடு இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது கொண்டு வந்து அளவு பார்க்க போகிறோம். ஆயில் வந்து கரெக்டான அளவில் இருக்கா அப்படின்ட்டு. இப்போ வந்து மறுபடியும் கழட்டிடலாம். பழையபடி கழட்டிட்டு அந்த எண்டில் இருக்கும், அந்த நிப்போட எண்டில் தான் நீங்கள் வந்து எப்பயுமே பார்க்கணும். இப்போ பாருங்கள், நான் அந்த வீடியோவில் என்ன பண்ணுறேனோ அதே மாதிரியே பார்த்து பண்ணுங்கள் நண்பா. ஒன்றும் அவசரம் நண்பா. இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆயிலுக்கு வந்து கீழே அங்கே இருக்குது. அதனால் நமக்கு பத்தாதனால நம்ம இன்னொரு பாக்ஸ் வச்சுருக்கோம், அதை வந்து ஓப்பன் பண்ணி ஊற்றிடலாம். ஊற்றுறேன் பார்த்தீங்களா. எப்பயுமே இதுக்கு வந்து 1 லிட்ரு பத்தாதுங்க. கரெக்டாக வந்து நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன் பார்த்தீங்கன்னா 1.5 லிட்ரு ஊற்றுவேங்க. எப்பயுமே இன்ஜின் ஆயில் வந்து கரெக்டாக 1.5 லிட்ரு ஊற்றினோம்னா சரியாக வந்துடுங்க. நாய்ஸ்லாம் ரொம்ப கேட்கும்னு நினைக்கிறேன் மக்களே, கோச்சிக்காதீங்க. ஸோ அதை நம்ம தொடச்சி எடுத்துடலாங்க. தொடச்சி எடுத்துகிட்டு அந்த நிப்பு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதையும் தொடச்சிடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன் இன்ஜின் ஆயில். அந்த நிப்பையும் தொடச்சி எடுத்துகிட்டு அதேபடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி மாட்டிடலாங்க. அப்டேட் பண்ணி மாட்டிடலாம். பொறுமையாகவே நீங்கள் மாட்டுங்க. நான் எப்படி அந்த வீடியோவில் பண்ணுறேனோ அதே மாதிரியே பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து கையை இப்போ நிற்க மாட்டேங்க, ரொம்ப நேரமானு தெரியல. அப்படியே மாட்டிக்கங்க. மாட்டியாச்சுங்க. பார்த்தீங்கன்னா ரொட்டேட் பண்ணி திருப்பிட்டோம். அவ்வளோதாங்க. இதாங்க இன்ஜின் மாற்றுறது. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள்.